ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பாரத்தை உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். என் செல்லமே, கலங்காமல் தைரியமாக இரு. வாழ்க்கையில் எப்பொழுதும் துணிந்து போராடு என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வாழ்க்கையில் ஒதுக்க நினைக்காதே. கடுஞ்சொற்களால் யாரையும் பேசாதே. உன் பாரத்தை என் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக செலுத்து. உன் கஷ்டத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ படும் வேதனையில் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பலவித கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், தடைகள், தடங்கல்கள், கடன் தொல்லைகளில் இருந்து உன்னை உன் சாயப்பா விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பட்டதெல்லாம் போதும் என் செல்லமே. காலத்தின் கட்டாயத்தால் நீ கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டியதாகிவிட்டது. ஆனால் இப்போது அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து விட்டேன். பொறுமையாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறப் போகிறாய். ஆம் செல்லமே, அனைத்திலும் வெற்றி பெறப் போகிறாய். நான் உன்னோடு இருக்கும்போது வீணாக வருத்தப்படாதே, அழாதே. யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்கள் எல்லாம் பொறாமைப்படும் அளவுக்கு நீ வளரப்போகிறாய். உன் வாழ்க்கையின் இருளை அகற்றப் போகிறேன் என் செல்லமே. அதனால் தான் கூறினேன், ஆம், உன் கையில் ஒன்று வந்து சேரும் என்று. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். உன் வாழ்க்கையில் பயம், சோர்வு, விரக்தி என எல்லாமே விலகி ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம் என்ற ஒளி மட்டுமே உன்னுள் இருக்கப் போகிறது. ஆகவே தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு இனி நீ கவலையில்லாமலும் பயப்படாமலும் மன நிம்மதியோடும் சந்தோஷமாக இருக்கலாம் என் செல்லமே. ஏனென்றால் என் கைக்குள் இருந்து வரும் அதிமிகுந்த சக்தியானது உனக்கு தேவையானவற்றை மனம் உவந்து தரப்போகிறேன். என் நாமத்தை மட்டும் உச்சரித்து விட்டு நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்த விஷயம் தானாகவே உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்கும். ஆம் செல்லமே, உன்னுடைய சோகமும் கவலையும் நாளை முதல் காணாமல் போய்விடும். நல்ல காலத்தை நீ அனுபவித்து வாழப்போகிறாய். இதுதான் உன்னுடைய காலம், இதுதான் உன்னுடைய நேரம். நீ விரும்பியது எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. பிரச்சனையோ அது துன்பமோ அல்ல, எல்லாம் ஒருவித வாடம்தான். அதை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. முடியாத ஒன்றையும் நடத்தி காட்டுபவர் தான் உன் சாயப்பா. அந்த முழு நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்வில் நான் எப்போது நுழைந்தேனோ அப்போதே உனக்குள் இருந்த கெட்ட சக்தி எல்லாம் வெளியேறி இருக்க வேண்டும். நல்லது மட்டும்தான் நடக்கணும் என்று நினைப்பதுதான் உன் வேலையாக இருக்க வேண்டும். உன் சாயப்பாவின் வேலையோ உனக்கானது நல்லது நடக்க செயல்களில் ஈடுபடுவது மட்டும்தான். மற்றவர்களின் சொல் கேட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. ஆம் செல்லமே, முடியும் என்று நினை. அப்போதுதான் எல்லாமே முடியும். உன் வாழ்க்கையில் இழந்ததை எல்லாம் இனி நீ திரும்ப பெறப்போகிறாய். உன்னால் முடியாது என்பது இங்கு எதுவுமே இல்லை. ஆம் செல்லமே, உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. உன்னை பல பேர் ஏமாற்றி இருந்தாலும் மனம் சோர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. ஏனென்றால் நீ சந்திக்கும் தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்களைப் போல 2 மடங்கு வெகுமதிகளை நீ அடைவாய். வாழ்க்கையில் நீ இன்று கஷ்டப்படுவது போலத்தான் உலகில் இருக்கும் அனைவரும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ உணர்ந்து கொள். துன்பப்படாத மனிதனே கிடையாது, கவலையில்லாத மனிதனே கிடையாது. கர்ம வினைகளின்படி அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவராயினும் தண்டனை அவருக்கு கண்டிப்பாக உண்டு. இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்ததை அனைத்தும் உன் நல்லதுக்காகவே என்று இணைத்துக்கொள். உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் பலர் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் அனைத்தையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. ஒருவருடைய திறமை மட்டும்தான் அவர்களை ஜெயிக்க வைக்கிறது என்பதை மட்டும் நல்லா தெரிந்து கொள். முயற்சி செய்து தோற்றுப்போ, தவறே இல்லை. தோற்றுப்போன கவலையில் மிக வேகமாக ஓடி வருவாய். ஆம் செல்லம்மா,
ஆம் செல்லமே, ஜெயித்தவனுக்கு முன்பாக எத்தனை தடவை தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். ஏன் தோற்றாய் என்பதை மட்டும் சற்று உட்கார்ந்து யோசி. எங்கு தவறு செய்தோம் என்பதை யோசி. அதை எப்படி சரி செய்யலாம் என்று யோசி. உனது திறமையையும் பலத்தையும் உணர்ந்து கொள். நீ சாதிக்கப் போகிறாய் என் செல்லமே. நீ சாதிக்க பிறந்தவன். அதற்கான காலம் வந்துவிட்டது. ஆம், அதற்கான பாதையும் காத்திருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையே இல்லை. உன் திறமையின் மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. நல்ல விஷயத்தை அடைய எத்தனையோ தோல்விகள் வந்தாலும், எத்தனையோ தடைகள் வந்தாலும், யார் உன்னை இழிவாக பேசினாலும் மனம் தளர்ந்து போகாதே என் செல்லமே. அனைத்தும் நன்மைக்கே என்று நீ நினைத்து அதற்கு அடுத்தபடி எடுத்து வை. கீழே விழுந்தாலும் எழுந்த வேகத்தில், அதே வேகத்தில் ஓடு. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உன் வீட்டு கதவை அதிர்ஷ்டம் தட்டும் நேரம் வந்துவிட்டது. பயன்படுத்திக்கொள். வீணாக தவற விடாதே. இது தெரியாமல் கவலையோடு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை என் செல்லமே. நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம், உன் உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் எல்லாம் உனக்கு தென்றலாக கிடைத்து உன்னை மேய்சிலிருக்க வைக்கப் போகிறது. நீ தாண்டி வந்த பள்ளங்களும் மேடுகளும் ஆழங்களும் இன்றோடு முடியப் போகிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல நாள், ஒரு காலம் வரம் என காத்திருந்த உன் பொறுமையையும் நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாக வந்து குவியப் போகிறது. ஆம் செல்லமே, உனக்கு யாரேனும் ஏதாவது தீமை செய்தால் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. எல்லோருக்கும் ஏதாவது உதவி செய்ய முடியுமானால் பிறருக்கு அந்த நன்மைகளை செய். உதவி செய். தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளதாகவே வாழ வேண்டும். சுயநலமாக வாழக்கூடாது. அது மிக பெரும் பாவம். பிறருடைய துன்பத்தில் இன்பம் காணுவது பெரும் பாவம் என் செல்லமே. பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம். சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மை மட்டுமே செய்ய பழகிக்கொள். நான் கூறியவற்றை எல்லாம் பின்பற்றி பார் என் செல்லமே. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் நிச்சயமாக வெற்றி நிச்சயம். நாளை உன்னை தேடி அதிர்ஷ்டம் ஒன்று வரப்போகிறது. நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. ஆம், அந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கொள். மகிழ்ச்சியில் திகைத்து போய் சாயி சாயி என்று உறக்க சொல்லி ஆனந்த கண்ணீர் விடுவாய். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானது நல்ல பொழுதுதான் விடியும். நீ நினைத்ததெல்லாம் நாளைய பொழுதில் நல்ல பொழுதாக விடிந்து நீ நினைத்ததெல்லாம் தீர்க்கமாக நடந்து சந்தோஷமாக உன் வாழ்க்கையோடு உன் குடும்பத்தாரோடு நல்ல பொழுதாக கழிக்கப் போகிறாய். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. ஆம், நல்ல பொழுதாகத்தான் விடியும். இன்று நிம்மதியாக தூங்கு என் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. என்னுடைய நாமத்தை கூறிவிட்டு தூங்கு என் செல்லமே. ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.